இப்போ இந்த மத்திய பிரதேஷில் நடந்த ஒரு ட்ராஜிக் இன்சிடென்ட் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கோல்ட்ரிஃப் அப்படின்ற ஒரு காஃப் சிரப்பை கன்சியூம் பண்ணி ஆல்மோஸ்ட் 25 கிட்ஸ் கிட்ட இறந்து போயிருக்காங்க. இந்த கிட்ஸ் எல்லாருமே அண்டர் 5 இயர்ஸில் இருந்த சில்ட்ரன். இது எதனால நடந்தது அப்படின்னா, இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற காஃப் சிரப்பில் இருந்த ஒரு கெமிக்கல் D.E.G Diethylene Glycol. இந்த D.E.Gன்ற கெமிக்கல் வந்து எல்லா காஃப் சிரப்லேயும் ஒரு 0.1% இருக்கும். அது அந்த காஃப் சிரப்போட ஷெல்ஃப் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. பட் இந்த கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற இந்த காஃப் சிரப்பில் இந்த D.E.G ஓட பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் 48% இருந்திருக்கு. ஸோ இதை கன்சியூம் பண்ண கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம், மெட்டபாலிக் அசிடோசிஸ், இதனால அந்த கிட்ஸ் எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. இன் ஜென்ரல் கிட்ஸுக்கு காஃப் சிரப் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கக்கூடாது. எஸ்பெஷலி அந்த கிட் லெஸ் தேன் 6 இயர்ஸ்னா கண்டிப்பாக காஃப் சிரப் கொடுக்காதீங்க. இது ஏன்னா காஃப் சிரப்ன்றது காஃபோட ரிஃப்ளெக்ஸை வந்து சப்ரெஸ் பண்ணும். ஸோ கிட்டோட ஆக்சுவல் ப்ராப்ளம் என்ன, அது இன்ஃபெக்ஷனாக இருந்தது அப்படின்னா அது தெரியாமையே போயிடும். அது ரொம்ப சிவியர் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த கிட்ட ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும். ஸோ இந்த காஃப் சிரப்ஸ் கொடுக்கறனால என்ன ஆகும்னா, காஃப் பண்ணுறது அந்த கிட்ட ஸ்டாப் பண்ணிடும். ஸோ ஸ்டாப் பண்ணால் காஃப்ன்றது ஆக்சுவலாக ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். காஃப் பண்ணி தான் சளியை வெளியே எடுக்க முடியும். இப்போ ஆஸ் அன் அடல்ட் நம்மளால் அதை பண்ண முடியும். பட் கிட்ஸுக்கு காஃப் சிரப் கொடுத்து நம்ம அதை சப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அவங்களோட அந்த காஃப் ரிஃப்ளெக்ஸே போயிடும். ஏன்னா அது ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். ஸோ உங்கள் கிட் லெஸ் தேன் 6 இயர்ஸ்னா தயவு செஞ்சு காஃப் சிரப் கொடுக்காதீங்க. டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் காமி.